எல்லா பைக்ஸ்லையுமே மேக்ஸிமம் நடுவில் ஒரு டெடிக்கேட்டடான டைல் லைட் இருக்கும். பட் நம்ம வந்து இன்டகிரேட்டட் வந்து பண்ணியிருக்கனால நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ டூரிங் நம்ம நைட் ரைட்ஸு ஹைவேல நிறையா ட்ராவல் பண்ண சொல்ல இந்த லைட்ஸுன்றது நம்மளை வந்து ஒரு சேஃப் கார்ட் பண்ணும். ஸோ முன்னாடி ஒரு வெஹிக்கிள் போயிட்டுருக்குன்றது பின்னாடி வர வெஹிக்கிளுக்கு கொஞ்சம் தெரிவிக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த லைட்ஸ் வந்து நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லைட்ஸில் பொறுத்தவரையும் நம்மளுக்கு வந்து இது வந்து ஒரு கம்ப்ளீட் வாட்டர் ப்ரூஃப் லைட்ஸு, நல்ல ஒரு பிராண்டடான லைட்ஸு, எல்இடி லைட்ஸு. இது வந்து நம்ம வண்டியோட விசிபிலிட்டிஸ் கோசம் தான் நம்ம வச்சுருக்கோம். நம்ம அதிகமாக ட்ராவல் பண்ணுறோம், டூரிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல ஸோ பின்னாடி நான் உங்களுக்கு எவ்வளோ பின்னாடி வந்து காட்டுறேன் பாருங்க. ஸோ இப்படி தான் தெரியும் வண்டியில். நான் போக சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சேஃப்டி தான். போகலாம் பிரதர், தெரியுதா உங்களுக்கு? ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் அவர் சேனல் ரைடர் மிஷின். அதான் உங்கள் கணேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஹிமாலயன் பைக் இருக்குது. ஸோ இந்த ஹிமாலயன் பைக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணுற இஷ்யூ என்ன அப்படின்னா லைட்ஸு, பின்னாடி இருக்க லைட்ஸ் வந்து அந்தளவுக்கு கொஞ்சம் விசிபிலிட்டி இல்லை. ஸோ சிட்டிக்கு ஓரளவுக்கு மேனேஜபிளாக இருக்குது. சப்போஸ் இந்த லைட்ஸ் வச்சு நம்ம ஹைவேக்கு வந்து போனோம் அப்படின்னா கொஞ்சம் பெட்டர் விசிபிலிட்டி நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் நான் வண்டி ஓட்ட சொல்லியே ப்ரோ அந்த பின்னாடி வண்டி ஓட்ட சொல்லி இந்த ஃபுல் செட் இப்படி ஆடிட்டே இருக்குது ப்ரோ, அந்தளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்கல ப்ரோ, அது கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டா தான் எனக்கே வந்து ஒரு யோசனை தெரிஞ்சது, சிட்டிக்குள்ளேயே இந்த லைட்ஸ் வந்து அந்தளவுக்கு விசிபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்ல. ஸோ இந்த லைட்ஸ் வச்சு நம்ம ஹைவே போக சொல்ல நம்மளோட சேஃப்டி இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம். இது ஆன்லைனில் பார்த்து தான் வாங்கினேன். ஸோ க்ரூசர் பிராண்ட்லேருந்து ஸ்ட்ரோப் லைட் ஃபீச்சர் ஒரு ஆட் ஆன் லைட்ஸாக வந்து நம்ம பைக்கில் வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்ல. ஸோ நம்ம வந்து ஹைவேஸில் வந்து க்ரூஸ் பண்ணுறோம், ரைனி டைமில் வந்து க்ரூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபாக் கண்டிஷனில் ரைட் பண்ண சொல்ல நம்மளுக்கு வந்து பெட்டர் விசிபிலிட்டி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த லைட்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இந்த லைட்ஸ் வந்து எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது, இதோட ஃபங்க்ஷனாலிட்டி என்ன, ஸோ எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே பெல் பட்டன் இருக்கும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம டிசைன் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க காய்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போகலாம். டேஞ்சர் லைட்டுன்றது என் வண்டியில் ஹிமாலயன் 450 கிடையாது. ஸோ அதுக்கு பதிலாக தான் இந்த இண்டிகேட்டர்ஸ்லேயே வந்து இன்டகிரேட்டட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லைட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ரைனி சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாக ஒரு மாதிரி ஃபாக் மாதிரி ஆகிடுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எந்தளவுக்கு ஒரு ஃபாக் மாதிரி இருக்குது பாருங்களேன். ஓகேவா? ஸோ அதேமாரி மேலே இருக்க இந்த கிளாஸையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பொறியாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இதில் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு மாதிரி லைட்டாக மங்கலான மாதிரி இருக்குல்ல. ஸோ இதை வச்சு நம்ம இப்படி இருக்குது லைட்ஸ் இந்த மேலே ஃபுல்லாக எப்படி இருக்குது. இது ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து வெயில் அடிக்குது. ஸோ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வெயில் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு வெயில் இருக்க சொல்லி ஆக்சுவலாக நேற்று ஃபுல்லாக மழை பெஞ்சதுனால ஸோ இந்த மாதிரி உள்ள இந்த லைட்ஸ் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி ஃபாக் மாதிரி ஃபார்ம் ஆகிடுது. ஸோ இந்த லைட்ஸில் ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தெரியும். க்ரூசர் பிராண்ட்லேருந்து இந்த ஸ்டாப் லைட் வந்து வந்திருக்கு. இந்த ஸ்டாப் லைட் பொறுத்தவரை சிங்கிள் வேரியண்ட்டு, டபுள் வேரியண்ட் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வாங்கிறதுக்கு வந்து டியூல். ஸோ டியூல்லாம் என்னென்னா இதுக்குள்ளே 2 லைட் இருக்கும், ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு 2 சைடுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாங்கியிருக்கிறதுல வந்து போத் ப்ரோ, இது வந்து ப்ரோ வேரியண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரோ வேரியண்ட்னா என்னென்னா இதில் வந்து ஒரு 5 மோட்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் அன்பாக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே க்ளோஸ் அப்பாங்க. இதுலேயே அவங்க டிக் பண்ணி அமைச்சிருக்காங்க போத் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் ஓப்பன் பண்ண ஃபஸ்ட்டு அவங்களோட அந்த பிராண்டிங்கான ஸ்டிக்கர்ஸ் வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸோ இதை வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான சுவிட்ச், இது அதுவும் இல்லாமல் நல்ல சுவிட்ச், இது வாட்டர் ப்ரூஃப். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் பண்ணி எந்தளவுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்றது. ஸோ ஒயர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வச்சு நம்ம கனெக்ஷன் பண்ண முடியும், ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான கண்ட்ரோலர். ஸோ நெக்ஸ்ட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதுதான் லைட்ஸு. ஸோ இந்த லைட்ஸ் வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃப் லைட்ஸு, எல்இடி லைட்ஸு, நல்லா வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். இதேமாரி ஸ்டாப் லைட்டுன்றது ஆஃப்டர் மார்க்கெட்டில் நிறையா இருக்குது. ஸோ அந்த குவாலிட்டியில் இது கொஞ்சம் நல்லா ப்ரீமியமாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே பின்னாடி ரப்பரில் கொடுத்து எந்தளவுக்கு ஒரு ப்ரீமியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இது வந்து லைட்ஸு ஃபிக்ஸிங். ஸோ அதுக்கான அந்த கண்ட்ரோலர். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோலர். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ போட்டிருப்பாங்க.
ஸோ இது வந்து கண்ட்ரோலர், இந்த லைட் வந்து அந்த 5 மோட்ஸ் சொன்னோம் இல்லையா, ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான இது எல்லாமே. ஸோ இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இதை வந்து நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க் அப்படின்றனால ஸோ நம்ம வந்து இதில் வந்து கை வைக்கல. ஸோ இது வந்து ஆக்சுவலாக வந்து இது ஒரு ப்ளக் அண்ட் ப்ளே கான்செப்ட் தான். பட் ஆனால் இதுக்கான ப்ரொஃபஷனல் வச்சு நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணோம் அப்படின்னா அது வந்து இதோட லைஃபும் நல்லாயிருக்கும். ஸோ நம்மளோட வைக்கிலே எந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஸோ என்டி ஆட்டோ எலக்ட்ரிக்கல் வந்திருக்கோங்க. ஸோ இந்த ஷாப் பொறுத்தவரை நம்ம சென்னையில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ நம்ம கூட நம்ம பிரதர் இருக்கார். ஹாய் ப்ரோ. ஹாய் ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ப்ரோ. முன்னாடி நம்ம வைக்கில் எங்கே இன்ஸ்டாலேஷன் பண்ணுறான் அதெல்லாம் பிளான் பண்ணிட்டீங்களா எப்படி பண்ணுறதுன்னு? ஒரு 4-5 இடம் இருக்குது ப்ரோ. ஓகே. அந்த இடத்துல என்னன்னா ஒரு பின்னாடி வரவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கணும். ஓகே. எல்லாரும் மாட்டுற மாதிரி மாட்டிட்டு பேக் பின்னாடி வரவங்களுக்கு ஒரு கண்ணில் அடித்து ஒரு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. ஓகே ஓகே. மெயினான விஷயம் அதுதான். சொன்ன பாயிண்ட் வேலிடான பாயிண்ட்டு. ஸோ நம்ம இந்த பைக்கில் இன்ஸ்டாலேஷன் பண்ண சொல்ல என்னென்னா ரொம்ப கீழே இன்ஸ்டாலேஷன் பண்ண போகிறோம் சரிங்களா. மேலே வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ண போதில் யாரோட கண்ணில் இது டேரெக்டாக அடிக்கக்கூடாது, யாரோட கண்ணுக்குமே இது அஃபெக்ட் ஆகக்கூடாது. அதேமாரி இந்த லைட்ஸில் பொறுத்தவரையும் ஆஃப்டர் மார்க்கெட் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் ஒரு சேஃப்டி ஓரியன்ட் பிராண்ட் அவங்க கிட்டேருந்து வாங்கின இந்த லைட்ஸு. இந்த லைட்ஸோட ஸ்பெஷலாக என்னென்னா நீங்கள் சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ண சொல்ல உங்களோட அந்த லைட்டோட வெளிச்சமே கம்மியாக இருக்கும், அதோட இன்டென்சிட்டியுமே கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஹைவேல யூஸ் பண்ண சொல்ல உங்களுக்கு மோடு, ஸோ அதெல்லாம் நான் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணணும்னா காட்டுறேன். இதில் ஒரு மோடுமே நீங்கள் எங்கே யூஸ் பண்ண போகிறீங்க, எப்படி யூஸ் பண்ண போகிறீங்கன்றது. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சேஃப்டி ஓரியன்டன்றனால இது ஆஃப்டர் மார்க்கெட் மாதிரி ரொம்ப வெளிச்சம் வராது, யாரோட கண்ணுமே இது வந்து டேரெக்டாக வந்து படாதுன்றதுக்காக ஸோ நம்ம எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன ப்ரோ? ஓகே ப்ரோ, கண்டிப்பாக. சரி காசு, இப்போ நம்ம வந்து வெஹிக்கிளை கனெக்ட் பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஃபஸ்ட் மோடு. இது வந்து நம்ம சிட்டிக்குள்ளே இது தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் மோஸ்ட்லி. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம செகண்ட் மோடு வைப்போம். இப்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்ட் மோடு தெரியுதா உங்களுக்கு, தேர்ட் மோடு, ஃபோர்த்து, இப்போ ஃபிஃப்த் மோடு. ஸோ இது வந்து ஃபிஃப்த் மோடு. ஸோ இந்த ஒரு மோடுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா நம்ம என்ன டெரெயினில் இப்போ மழை அதிகமாக இருக்குது, ரொம்ப வந்து விசிபிலிட்டி கம்மியாக இருக்குன்னா இந்த மாதிரி லைட்ஸ் போட சொல்ல பின்னாடி வரவங்களுக்கு நல்ல ஒரு கிளியரான விசிபிலிட்டி இருக்கும். முன்னாடி ஒரு ரைடர் போகிறாங்க, ஸோ அப்போ நம்மளோட சேஃப்டியும் ஓகே. ஸோ பின்னாடி வர டிரைவர்ஸ்க்கும் நம்ம முன்னாடி ஒரு வெஹிக்கிள் போகுதுன்றது ஒரு இன்டிமேஷன் கொடுக்குற விதமாக இந்த லைட்ஸ் நம்ம வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ண போகிறோம். ஸோ இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாம் ஒர்க் ஆகுதா அப்படின்றத நம்ம ஃபுல்லாக வந்து டெஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ்க்கு இப்போ போக போகிறோம். ஸோ எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த சுவிட்ச் வந்து இங்கே இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்காக லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக இங்கே ஒரு ஸ்பேஸ் விட்ட மாதிரி இருந்தது. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே லைட் ஃபிக்ஸ் சொல்ல இது வந்து இது நம்ம ஃபுட் ரெஸ்ட்டுமே வந்து அடிப்படாது ஓகேங்களா. ஸோ அதனால் அது பிரச்சனை இல்லை நம்மளுக்கு. இப்போ இந்த ஹோல்ஸில் தான் வந்து நம்ம லைட்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான போல்ஸுமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து லைட்ஸ் வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் கைஸ். ஸோ இங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த ரூட்டிங் ஒயர் வந்து இப்படி உள்ளே வந்துட்டு ஸோ நம்ம இந்த சீட்டுக்கு அடியிலேருந்து எடுக்கிற மாதிரி. ஸோ இங்கே இருக்குது பாருங்கள் ஒயர், லெஃப்ட் சைட்லேயும் அதேமாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஆங்கிள் நம்மளுக்கு எப்படி வேணுமோ நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் மேல் சைடு வேணுமா இல்லை கீழ் சைடு வேணுமான்றதை இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒயர் இப்போ நான் உங்களுக்கு விசிபிளாகவே இருக்காது பாருங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கீழே இறங்கி இந்த இடத்துல ஒரு டை போட்டுரும், அதேமாதிரி இந்த இடத்துல ஒரு டை. ஸோ ரெண்டு இடத்துல நம்மளுக்கு டை போட்டோன்னா இந்த ஒயர் இருக்கிறது தெரியல. ஸோ லைட்ஸ் வந்து இங்கே அழகாக இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை. ஸோ நம்ம ஹிமாலயனில் பொறுத்தவரை இங்கே அழகாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கு இதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை, ஒயர் வந்து அழகாக உள்ளே போயிடுச்சு, ப்ராப்பராக இருக்குது பாருங்கள் இப்போ ஒயரிங்கே பார்க்குறதுக்கு. சரிக்கா. ஸோ இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இது வந்து கம்ப்ளீட் வாட்டர் ப்ரூஃப் தான். பட் இருந்தாலும் நம்ம சைடு ஒரு அடிஷ்னல் ஒரு சேஃப்டிக்காக ஒரு கவர் உள்ளே வச்சு நம்ம பேக் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதோட லைஃப் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். ஸோ ஏன்னா தண்ணி உள்ளே படாது அப்படின்றதுனால. ஸோ இந்த மாதிரி நம்ம நீட் அண்ட் க்ளீனாக வந்து நம்ம பண்ண சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு ஒயரிங் இஷ்யூ நாளைக்கு வந்து ஆகாது. ஸோ அதுதான் வந்து இதோட ப்ளஸ்ஸு. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு டிவைஸ் வச்சுருக்கோம். இதுவுமே வந்து இதேமாதிரி ப்ராப்பராக போட்டு வச்சுருக்கோம். இது என்ன டிவைஸ் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ஜிபிஎஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஜிபிஎஸ்க்குமே இதேமாரி தான் ஒயரிங் பண்ணியிருக்கோம் ப்ராப்பராக. ஸோ இந்த மாதிரி பண்ண சொல்ல இதோட டிவைஸோட லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நாளைக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் தான் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னதான் வாட்டர் வாஷ் பண்ண சொல்ல மழை பெய்ய சொல்ல அது மாதிரிலாம் மேபி சீட்டுக்கு அடியில் தண்ணி போனாலுமே இதெல்லாம் அஃபெக்ட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி இப்போ இந்த டோட்டல் யூனிட் இது எல்லாமே இங்கே வந்துடுது. ஸோ இது ஜிபிஎஸ் இங்கே இருக்குது. ஸோ அது இல்லாமல் நம்ம ஃபாக் லைட் போட்டிருக்கோம், ப்ளக் அண்ட் ப்ளே. ஸோ அது எல்லாமே இருக்குது. ஸோ ஒயரிங் பொறுத்தவரை நம்ம கம்ப்ளீட்டாக வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆன் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து சிட்டி மோட் சரிங்களா. ஸோ இந்த சிட்டி மோடில் என்னென்னா உங்களுக்கு பிரைட்னஸ் எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இதனால் என்னென்னா பின்னாடி வரவங்களுக்கு அஃபெக்ட் ஆகாது, கண்லேயும் அடிக்காது. ஸோ அதனால் ரொம்ப நம்ம கீழே தான் வந்து வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம ஹெட்லைட் மேலே எங்கே இருக்குது, லைட்ஸ் எங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாருங்கள். இது வந்து சிட்டி மோடு. நீங்கள் சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். செகண்ட் மோடு
ஸோ செகண்ட் மோடு பொறுத்தவரையும் நம்ம சிட்டி மோடை கம்பேர் பண்ண சொல்ல இதில் கொஞ்சம் ஃப்ளாஷிங்கோட இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு தேர்ட் மோட். ஸோ தேர்ட் மோடில் பாருங்கள் உங்களுக்கு கொஞ்சம் இதோட கொஞ்சம் வெளிச்சம் அதிகமாக இருக்குது இல்லையா? அதுவும் இல்லாமல் அதோட பேட்டர்ன் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், பிளிங்கிங்கோட ஸ்பீடு அதிகமாகும். ஃபோர்த்து மோடு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர்த்து மோடு வந்து எந்த அளவுக்கு ஒரு பிரைட்னஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். லைட்டோட இன்டென்சிட்டியும் நல்லா இருக்குது, விசிபிலிட்டியும் நல்லா இருக்குது, ப்ளஸ் வந்து இந்த லைட்டோட பிளிங்க் ஆகிற டைம் வந்து ரொம்ப நேரம் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 5வது மோடு. இதுதான் வந்து 5th மோடு. ஸோ இந்த மோடில் பொறுத்தவரையும் நம்ம ஃபைனல் மோட் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எக்ஸ்ட்ரீம் நீங்கள் ரெயினில் வண்டி ஓட்டுறீங்க, ஃபாக் கண்டிஷனில் ஓட்டுறீங்க அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த இதில் வந்து மொத்தம் வந்து 5 மோடு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லைட்ஸில் பொறுத்தவரையும் நம்மளுக்கு வந்து இது வந்து ஒரு கம்ப்ளீட் வாட்டர் ப்ரூஃப் லைட்ஸு, நல்ல ஒரு பிராண்டடான லைட்ஸு, எல்இடி லைட்ஸு. இது வந்து நம்ம வண்டியோட விசிபிலிட்டிஸ் கோசம் தான் நம்ம வச்சுருக்கோம். நம்ம அதிகமாக ட்ராவல் பண்ணுறோம், டூரிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல. ஸோ பின்னாடி நான் உங்களுக்கு எவ்வளோ பின்னாடி வந்து காட்டுறேன் பாருங்க. ஸோ இப்படி தான் தெரியும் வண்டியில். நான் போக சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சேஃப்டி தான். போகலாம் பிரதர், தெரியுதா உங்களுக்கு? சரி guys, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெஹிக்கிளில் வந்து ஒரு ஸ்ட்ரோப் லைட் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லைட்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றனால நம்ம எல்லாருமே அதை வந்து யூஸ் பண்ணுன்றத நீட் கிடையாது. உங்களுக்கு எப்போ நீங்கள் வந்து ஒரு மலையில் ஓட்டுறீங்க, ஒரு ஃபாக் கண்டிஷனில் ஓட்டுறீங்க, ஒரு நைட் ட்ராவல் பண்ணுறீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு விசிபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்க நேரத்தில் இந்த லைட்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். ஸோ இந்த லைட்ஸ் வந்து மேட் பண்ணது எதுக்கு அப்படின்னா ஒரு ரைடரோட சேஃப்டிக்காக தான் இந்த லைட்ஸை வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த லைட்ஸை வந்து யூஸ் பண்ண சொல்ல நம்மளும் வந்து சேஃப்டியாக இருக்கணும். நம்ம பின்னாடி வர வெஹிக்கிளுக்கு வந்து ரொம்ப சேஃப்டி வந்து என்ஷூர் பண்ணுறதுக்காக தான் இந்த லைட்ஸை வந்து ஆக்சுவலாக வந்து மேட் பண்ணதுக்கு காரணமே. சரிங்களா? ஸோ இது வந்து லோக்கலில் போட்டு ஒரு லுக்குக்காக அதுக்காக கிடையாது. சரிங்களா? ஸோ ஒரு ப்ராடக்ட்டுமே ஒரு மேக் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு விஷயம் வந்து சால்வ் பண்ணுறதுக்காக தான் இருக்கும். ஸோ அதேமாரி இந்த லைட்ஸ் வந்து எதுக்காக வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு பொறுத்தவரைய நம்ம ஒரு ரைடர் வந்து நைட் ரைட் போகிறாங்க, மலையில் வந்து ரைட் பண்ணுறாங்க, ஒரு ஃபாக் கண்டிஷனில் ரைட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல பின்னாடி வர வெஹிக்கிளுக்கு வந்து நம்ம முன்னாடி போயிட்டுருக்கோன்னு சொல்லிட்டு ஒரு விசிபிலிட்டி கொடுக்கணும். ஸோ நல்ல ஒரு விசிபிலிட்டி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த லைட்ஸ் வந்து உருவாக்கின காரணமே. சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நம்மளும் இந்த வெஹிக்கிளுக்கு வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம பைக்கில் பொறுத்தவரையும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த டைல் இண்டிகேட்டர்ஸ்லேயும் நம்மளுக்கு வந்து டேஞ்சர் லைட்டுமே இன்டகிரேட்டட் இருக்குது அப்படின்னால நிறைய புதுசாக வரவங்களுக்கு இந்த லைட்ஸ் பற்றி இருக்காது. எல்லா பைக்ஸ்லையுமே மேக்ஸிமம் நடுவில் ஒரு டெடிக்கேட்டடான டைல் லைட் இருக்கும். பட் நம்ம வந்து இன்டகிரேட்டட் வந்து பண்ணியிருக்கனால நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ டூரிங் நம்ம நைட் ரைட்ஸு ஹைவேல நிறைய ட்ராவல் பண்ண சொல்ல இந்த லைட்ஸுன்றது நம்மளை வந்து ஒரு சேஃப் கார்ட் பண்ணும். ஸோ முன்னாடி ஒரு வெஹிக்கிள் போயிட்டுருக்குன்றது பின்னாடி வர வெஹிக்கிளுக்கு கொஞ்சம் தெரிவிக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த லைட்ஸ் வந்து நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். 5 மோடு இருக்குங்க. ஸோ ஒரு மோடு வந்து நம்ம சிட்டி மோடு, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கிளைமேட்டில் ஓட்டுறீங்க, உங்களுக்கு எப்படி மழை ரொம்ப அதிகமாக இருக்குது அந்த மாதிரி சொல்ல நீங்கள் என்ன மோடு வேணுமோ நீங்கள் அந்த மோடை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த லைட்ஸ் பொறுத்தவரை ஒரு வாட்டர் ப்ரூஃப் லைட்டு, இதுக்கு 6 மந்த் வாரண்டியுமே பிராண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. நீங்கள் அதிகமாக ட்ராவல் பண்ணுவீங்க, ஸோ அதிகமாக நைட் ரைட் பண்ணுவீங்க, அதிகமாக ஹைவேல வந்து வெஹிக்கிள் ஓட்டுவீங்க, 2 வீலர் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா ஸோ இந்த லைட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இதுதான் என்னோடய வீடியோ. ஸோ என்ன பர்பஸ்க்கோசம் ஒரு ப்ராடக்ட் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த வெஹிக்கிள் வந்து நான் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த லைட்ஸ் வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க, ஸோ நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அவங்களோட வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. ஸோ நீங்கள் அந்த வெப்சைட்டை வந்து செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் அவைலபிள் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு பைக்கில் வச்சுருக்கீங்க, ஒரு பைக் வச்சுருக்கீங்க, அது எலக்ட்ரிஷியன் ஒர்க் வந்து பண்ணணும், அது சென்னையில் வந்து இது மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸு நிறைய ஒரு சேஃப்டியான ப்ராடக்ட்ஸ்லாம் இன்றைக்கி மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். எங்கே ஃபிக்ஸ் பண்ணி தருவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து குழப்பமாக இருக்கும். ஏன்னா ப்ராடக்ட் பொறுத்தவரையும் நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக வாங்கிடலாம். பட் ஆனால் ஃபிக்ஸிங் பண்ணுறது ஒரு கரெக்டான பர்சன் கிட்ட ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் அவங்க உங்களுக்கு அதை பர்ஃபெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்கன்னு இருக்கு இல்லையா? ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ என்டி ஆட்டோ எலக்ட்ரிக்கல். ஸோ இந்த ஷாப்போட லொக்கேஷன், ஃபோன் நம்பரும் கீழே கொடுக்குறேன். மேபி நீங்கள் சென்னை சரௌண்டிங்கில் இருக்கீங்க, உங்கள் பைக்கிலுக்கு வந்து ஏதாவது ஒயரிங் பண்ணணும், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஆட் பண்ணணும், ஃபாக் லைட் இன்ஸ்டால் பண்ணணும், ஜிபிஎஸ் இன்ஸ்டால் பண்ணணும், ஆல்ரெடி இருக்க ஒயர் கட் வந்து எலி கடிச்சிச்சு, ஸோ அந்த மாதிரி ஒயரிங்கில் ப்ராப்ளம் இருக்குது, அந்த மாதிரி A to Z. ஸோ உங்களுக்கு பைக்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு எதுவாக இருந்தாலுமே இங்கே பண்ணுறாங்க. ஸோ ஷாப்போட நம்பருமே கீழே கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ப்ராடக்ட் அவங்க வெப்சைட்டில் போங்க. இதேமாரி ரைடருக்கான
க்ரூசர் அவங்களோட வெப்சைட்டில் போட்டிங்கன்னா இதேமாரி ரைடருக்கான நிறைய சேஃப்டி ஓரியன்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. ஸோ எனக்கு என்னென்ன சேஃப்டி ஓரியன்ட் ப்ராடக்ட் வேணுமோ நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் நான் வந்து வீடியோ மூலிமா சொல்கிறேன். ஸோ இதுதான் விஷயம். ஸோ இதேமாரி உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணாலும் அவங்களோட வெப்சைட்டில் செக் பண்ணி பாருங்கள். இதேமாரி ஹிமாலயன் கோசமே நம்ம ஒரு பிளேலிஸ்ட் வச்சுருக்கோம். நிறைய ப்ராடக்ட் நம்ம பைக்கில் வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம், ஆட் ஆனும் பண்ணுறோம். ஸோ அதுவும் நீங்கள் என் ஸ்க்ரீனில் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே ஒரு பெல் பட்டன் இருப்பாது மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பண்ணி நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய்.